இன்றே டவுன்லோட் செய்து உங்கள் ஃபேவரட் ஷோக்களை என்ஜாய் பண்ணுங்க. நான் உனக்கு என்னடா பாவம் பண்ண? ஏன் இப்படி ஒரு கேவலமான விஷயத்தை பண்ண? ஒரு பொண்ணு ஒரு பையன் கிட்ட பழகுறானா அதுக்கு முதல் காரணம் அவ மேல வச்சிருக்கிற நம்பிக்கை. ஒரு அண்ணனா, அப்பாவா, நண்பனா, யாரா வேணாலும் இருக்கட்டும், எல்லாத்துக்கும் அடிப்படை நம்பிக்கை தான். நான் உன்னை எவ்வளவு நம்பினேன், உன் மேல எவ்வளவு மரியாதை வச்சிருந்தேன். யார்கிட்டயும் சொல்லாத பர்சனல் விஷயத்தை கூட உன்கிட்ட ஷேர் பண்ண. ஆனா நீ பண்ண காரியத்தை சொல்றதுக்கே என் நாக்கு கூசுதுடா. பண்றதெல்லாம் பண்ணிட்டு ஒண்ணும் தெரியாத குழந்தை மாதிரி மாப்பிள்ள மாதிரி நிக்கிறியே, உனக்கு எல்லாம் வெக்கமா இல்ல? அம்மாடி, உனக்கு என்ன ஆச்சுமா? வெற்றியை பத்தி நீ ஏன் இப்படி தப்பு தப்பா பேசிட்டு இருக்க? இவன் நல்ல புள்ளமா. கேட்டியா கேட்டியா எங்க அம்மா சொன்னத? உன்னை பத்தி 4 வார்த்தை தப்பா பேசினதும் எங்க அம்மா உட்பட இங்க இருக்கிற எல்லாருக்கும் கோவம் வருது இல்ல? அந்த அளவுக்கு நீ எல்லார்கிட்டயும் ஒரு நல்ல பேர் வாங்கியிருக்க. பேஷ். நல்ல புள்ள. இந்த நல்ல புள்ள என்ன தப்பு பண்ணான்னு உனக்கு தெரிஞ்சதுன்னா இங்க அவனை நிக்க வச்சு நீ கொன்னு எரிச்சிருவ. இங்க பாருமா, எல்லாத்துக்குமே ஒரு அளவு இருக்கு. நீ எங்க வந்து என்ன பேசிக்கிட்டு இருக்க? இப்ப நீயா இந்த இடத்தை விட்டு போறியா, இல்லன்னா கழுத்து பிடிச்சி வெளியே தள்ளட்டுமா? போறேன் சார். ஆனா உங்க புள்ளைய பத்தி நீங்க தெரிஞ்சுக்கணும்ல, அதை தெரியப்படுத்திட்டு போறேன். எங்க அம்மா எனக்கு நடந்த ஒரு அநியாயத்தை சொல்லி உங்ககிட்ட உதவி கேட்டு வந்தாங்களே, ஞாபகம் இருக்கா? அந்த தப்ப செஞ்சவனை எப்படியெல்லாம் தண்டிக்கணும்னு நீங்க யோசிச்சீங்க சார்? அதுக்கு இதுக்கும் என்னமா சம்பந்தம்? இல்ல சார், முதல்ல அந்த தப்பு பண்ண குற்றவாளிக்கு என்ன தண்டனை கொடுப்பீங்க? மனசாட்சியை தொட்டு சொல்லுங்க சார். என்ன வேணாலும் தண்டனை கொடுக்கலாம். நடு ரோட்ல கட்டி வச்சு அடிக்கலாம், இல்ல சட்டத்துக்கு முன்னாடி நிறுத்தி சட்டத்தோட உச்சபட்ச தண்டனை என்னவோ அதை வாங்கி கொடுக்கலாம். ஏன்னா அது அவ்வளவு பெரிய தப்பு. சரிம்மா, அதையே இங்க வந்து கேட்டுக்கிட்டு இருக்க இப்போ? அதுக்கும் என் பிள்ளைக்கும் என்னமா சம்பந்தம்? ஏன்னா அந்த தப்ப பண்ணதே உங்க புள்ள வெற்றி தான். அனுமதி இல்லாம எனக்கே தெரியாம சாமி கழுத்துல இருந்த தாலியை எடுத்து ஏன் கழுத்துல கட்டி இருக்கா உங்க புள்ள வெற்றி.